ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிச்சன் சமையல். கிச்சன் சமையலில் நாம் இன்றைக்கி வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 2 மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் மொத்தமாக அரிஞ்சிருக்கேன். அடுத்தது நம்ம தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன், ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன், ஒரு 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பெருங்காய தண்ணி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஆயில் ஒரு 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன், தேவையான அளவு சால்ட். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி நல்லா ஒரு கொதி வந்தோன்னா கொஞ்சம் வாழைக்காவை போடுறேன். நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 4 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ வெந்துருச்சு. நான் அதை எடுத்து தனி ஒரு பவுலில் எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம மசாலா சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் போடுறேன், அடுத்தது மிளகாத்தூள் போடுறேன், அடுத்தது கொத்தமல்லி தூள் போடுறேன், அடுத்தது கரம் மசாலா போடுறேன், அடுத்தது பெருங்காய தண்ணி ஊற்றுறேன். இதை நல்லா பெசரி விட்டுக்கிறேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு போடுறேன். இதையும் நல்லா பெசரி விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அந்த வாழைக்காய் அப்படியே வேக வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வேக விட்டுருங்க. நான் இப்போ பரட்டி போடுறேன். நான் இன்னொரு சைடு வேக வைக்கிறதுக்கு. இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. அதை நான் எடுத்துடுறேன். திருப்பி ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு நல்லா வெடித்ததும் நான் அடுத்து உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே நான் கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். அவ்வளோதான். இதை நம்ம எடுத்து வாழைக்காய் மேலே போட்டுடலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான ஒரு வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தயிர் சாதம் இல்லைன்னா சாம்பார் சாதத்துக்குலாம் நல்லா ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கிச்சன் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.